நாமக்கல் கவிஞர் இயற்றிய தமிழ் வாழ்க. தமிழென்று தருகின்ற தனி அந்த பெயரில் அமிழென்று வருகின்ற அது வந்து சேரும். நமது இந்த பெயர் கொண்ட மொழி என்ற எண்ணம் தமிழர்க்கும் புகழ்மிக்க தரும் என்றல் திண்ணம். பயிருக்கு நீர் என்ற பயன்மிக்க வழியே, உயிருக்கு வெகு நல்ல உணர்வுள்ள மொழியே, துயருற்ற மனதிற்கு துணை நின்றே உதவும் அயர்வற்ற ஞானத்தை அடைவிக்கும் அதுவே. அன்பென்ற அதைமிக்க அறிவிக்க நின்று துன்பங்கள் தருகின்ற துயரத்தை வென்றி இன்பத்தின் நிலை சொல்ல இணையற்ற வழியாம் தெம்புள்ள தமிழ் என்று திகழ்கின்ற மொழியாம். அருளென்ன உலகத்தின் அறிவாளர் எல்லாம் பொருள் கொள்ளும் பொருள் தன்னை புரிவிக்கும் சொல்லாம். இருள் கொண்ட உள்ளத்தில் இயல்பான பழியை தெருள் கொள்ள ஒளி தந்து திகழ்கின்ற மொழியே. அறிவென்று பெயர் கொண்ட அதை மட்டும் நாடும் குறிகொண்டே உலகெங்கும் குறைவின்றி தேடும். வெறி கொண்ட இனம் என்று வெகுபேர்கள் போற்றும் நெறி கொண்ட தமிழ் மக்கள் நிறை கண்ட மாற்றம். கலையென்ற கடலுக்கு கரை கண்ட புனையாம், நிலை கொண்ட அறிவுக்கு நிகரற்ற துணையாம், அலைப்பட்ட மனதிற்கு அமைதிக்கு வழியாம், மலையுச்சி ஒலி என்ன மறைவற்ற மொழியாம், அறமன்றி செயலொன்றும் அறியாத மொழியாம், மரமென்ற செயல் என்றும் மதியாத மொழியாம், நிறமென்று மதமென்று நிந்தித்தல் அறியா, திறமுள்ள தமிழென்று திசை மெச்சும் நெறியாம், குணமென்ற அதை மட்டும் கும்பிட்டு நாளும், பணமென்ற பலமென்ற பயமின்றி வாழும், இணையற்ற உறுதிக்கு இசைமிக்க வழியாம், மனமிக்க தமிழென்ற மதிமிக்க மொழியாம், பலகாலம் பல நாடும் பரிவோடு சுற்றி உலகோரின் பல சொல்லை உறவோடு கற்று விலகாத நட்பிற்கு வெகுகெட்டி வேறாம், தலையாய அறிவிற்கு தமிழ் என்று பேராம். எந்தெந்த நாட்டின் கண் எது நல்லதென்றே அந்தந்த மொழி தந்த அறிவின் கண் நின்று முந்துள்ள இவையென்ற முறையுள்ள எல்லாம் தந்துள்ள தொகை போலும் தமிழென்றே சொல்லாம். விரிகின்ற அறிவோடு விரிகின்ற நிலையால் திரிகின்ற உலகத்தை தெரிகின்ற கலையால் சரியென்பதொன்றன்றி பிரிதொன்றில் சலியா பெருமைத்து தமிழ் என்ற பெயர் தந்த ஒலியாம். சீலத்தை இதுவென்று தெரிவிக்கும் நூலாம், காலத்தை தூரத்தை கருதாது மேலாம், ஞாலத்தை அண்டத்தை நாமாக எண்ணும் மூலத்தை உணர்வெங்கள் மொழி உண்டு பண்ணும். பிறநாடு பிற சொத்து பிற சொந்தம் எதையும் உரநாடி சதி செய்தல் உண்ணாத மதியும், இரவாமல் எவருக்கும் ஈகின்ற நயனும், அறமோதும் தமிழ் கற்று அடைகின்ற பயனாம். விஞ்ஞானம் அதனோடும் விளையாடி நிற்கும், மெய்ஞானம் அதை மட்டும் மிக நாடி கற்கும், பொய்ஞானம் வாதித்து புனிதத்தை இகழும், அஞ்ஞானம் இல்லாமை அதுவெற்ற புகழாம். கொல்லாமை பொய்யாமை எனும் இவ் இரண்டில் எல்லானல் அறமுற்றும் இடைநிற்றல் கண்டு சொல்லாலும் செயலாலும் மனதாலும் தொழுதோர் நல்லோர்கள் பணி தந்த தமிழ் வாழ்க நாளும்.